ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹைவேல எப்படி நம்ம வண்டி ஓட்டணும் அப்படிங்கிறத பற்றி சின்னதாக ஒரு கிளிப் போடலான்ட்டு தான். இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம ஹைவேல எப்பொழுதுமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டணும். எங்கே வண்டின்னு பார்த்தாலே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஹைவேல பார்க்கும்போது இன்னும் ரொம்பவும் கேர்ஃபுல்லாக ஓட்டணும். ஏன்னா யார் யார் எப்போ டக்கு டக்குன்னு கிராஸ் ஆவாங்க, கிராஸ் போடுவாங்க, கிராஸ் ஆகிட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் வண்டி ஓட்டும்போது ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஓகேங்களா? நம்மளுடைய பார்வை எப்பொழுதுமே ஸ்ட்ரைட்டு ரெண்டு கண்ணாடிலையும் கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கணும். சென்ட்ரு கண்ணாடி கூட நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா இந்த நம்ம லெஃப்ட் சைடு மிரரும் ரைட் சைடு மிரரும் கண்டிப்பாக நீங்கள் பார்த்தே ஆகணும். ஒரு குறிப்பிட்ட முன்னாடி ஒரு வண்டி போய்ட்டுருக்கு அப்படின்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிங்க. ஓகேங்களா? ஒரு 5 மீட்ரு. ஏன்னா அவங்க டக்குன்னு பிரேக் அடிக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு ஒரு 5 மீட்ரு கேப் இருந்தால் நம்மளும் டக்குன்னு கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்து ஓட்டிக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், வண்டி கிராஸ் ஆகுது பாருங்கள். சில பேர் இண்டிகேட்டர் போட்டு கொடுப்பாங்க, சில பேர் டக்குன்னு கூட கிராஸ் ஆவாங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஓட்டணும். ஆனால் நம்ம இப்போ ஒரு டேர்ன் எடுக்கிறோம் அப்படின்னா கரெக்டாக இண்டிகேட்டரை போட்டு ப்ராப்பராக தான் நம்ம மூவ் பண்ணணும். அடுத்தவங்க எப்படி பண்ணாலும் நம்ம கரெக்டாக நம்மளுடைய வேலையை பார்க்கணும். ஓகேங்களா? அதேமாரி முன்னாடி போகிற வண்டி வந்து எந்தெந்த சிக்னல் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்கணும். ஓகேங்களா? அவங்க கரெக்டாக கொடுக்குறாங்களா, இல்லை அவங்க எந்த சிக்னல் போடுறாங்க, அதெல்லாம் நம்ம கிளியர் பண்ணி செக் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம டிசிஷன் எடுத்து எந்த சைடு போகணும் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80-90 அந்த ரேஞ்சில் ஸ்பீடில் போயிட்டுருக்கோம். இதே ஃபஸ்ட் ட்ராக்கில் பார்த்திங்கன்னா குறைச்சலாக ஒரு 90க்கு மேலே ஒரு 120-130 அந்த ஸ்பீடில் போயிட்டுருப்பாங்க. எல்லாத்தையுமே பாருங்கள், சடனாக பிரேக் அடிக்கிறாங்க பாருங்கள். ஸோ ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நம்மளாட்டி மெயின்டைன் பண்ண முடியும். இல்லைன்னா அது ரொம்ப தப்பாகிடும். ஓகேங்களா? இப்போதைக்கு நாங்கள் வந்து ஆஃபீஸ் நோக்கி தான் போயிட்டுருக்கோம் டயனால். ஸோ மெட்ரோ ட்ராக் போயிட்டுருக்கு மேலே. ஸோ நீங்கள் ஓட்டும்போது இந்த சின்ன இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் நல்லா நிதானமாக ஓட்டுங்க. ஓகேங்களா? பாய்.